வணக்கம் காய்ஸ், மீண்டும் உங்களை சந்திப்பதில் ரொம்ப சந்தோஷம். நம்ம பார்த்த டீ ஃபேக்ட்ரி, கவர்மெண்ட் டீ மியூசியம் பற்றி உங்களுக்கு ஒரு சின்ன வீடியோ காணொலி நீங்களும் தெரிஞ்சுக்கணுன்னு. ஊட்டியோட சென்ட்ரல் பாயிண்ட்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு 4 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது அந்த ஊட்டி டீ ஃபேக்ட்ரி. கிட்டத்தட்ட 1839 மீட்டர் உயரத்தில் இருக்குது கடல் மட்டத்திலேருந்து. கிட்டத்தட்ட 1 ஏக்கர் லெவலில் அந்த ஃபேக்ட்ரியோட எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. இந்த டீ மியூசியம் பக்கத்தில் சாக்லேட் ஃபேக்ட்ரியும் இருக்குது. இது நம்ம டீ ப்ராசஸிங் எப்படி அதை கட் பண்ணி பண்ணி எப்படி கர்ல் மெத்தடில் அதை யூஸ் பண்ணி நம்மளுக்கு டீ பவுடர் தயாரிக்கிறாங்க. நம்மளுக்கு ஃபுல்லாகவே நம்மளுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி காட்டுவாங்க. இந்த டீயோட ஒரிஜினல் அதோட ஹிஸ்ட்ரிஸ் எல்லாமே சைடில் ஃபோட்டோஸ், எப்படி இந்த டீ வந்து இந்தியாவுக்கு வந்தது, அந்த மாதிரியான நிறைய டீட்டெயில்ஸ் ஃபோட்டோஸோட இமேஜஸோடு வச்சுருப்பாங்க. இந்த டீ வந்து பார்த்திங்கன்னா 5000 வருஷத்துக்கு முன்னாடியே சைனாலேருந்து தான் டீ உருவாச்சுன்னு சொல்லியிருக்காங்க. அந்த பர்டிகுலர்ஸ் அந்த ஒவ்வொரு நம்மளுடைய அந்த பிக்சர்ஸ்லேயும் கொடுத்துருப்பாங்க. அது அந்த டீ வந்து சா, அது சைனாவோட வேர்டு, அது டீ கூட பிச்சா, அதான் சாய். அந்த மாதிரி இப்போ பழக்கத்தில் இருக்க வட்டார மொழிகள்லாம் சாய் இருக்கிறது காரணம் அதான் சைனீஸ் வேர்டு தான். இந்த டீ வந்து நிறைய பரிமாற்றங்கள் அடைந்து நம்மளுடைய ஆங்கிலேயர்கள் நம்மளை ஆட்சி செய்த போது ஊட்டியில் குறிப்பாக அவங்க இருந்தபோது அது நிறைய பரிமாற்றங்கள் அடைந்து அந்த டீ மேனுஃபேக்சரிங் யூனிட் அவங்க கண்டுபிடிச்சாங்க. அந்த செடிகள் நட்டாங்க. இந்த டீயில் முதல்ல டீ எடுத்துகிட்டு போகிறதுக்காக ரயில்வேஸே நீலகிரியில் எடுத்துகிட்டு வந்தாங்க. அந்த இன்டெக்ரல் ரோலே அதுக்காக எடுத்துகிட்டு வந்தாங்க. அது நிறைய அதோடைய முதல் ட்ரெயினோட பேரே இந்த டீ கார்டன் எக்ஸ்பிரஸ்லாம் கூட வச்சுருக்காங்க. அதில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. நிறைய டீஸை டீ பவுடர்ஸ் சப்ளை பண்ணியிருக்காங்க. 1861 அந்த டீ எஸ்டேட்டோட டீ கம்பெனிலேருந்து பெங்காலுக்கு டீ சப்ளை பண்ணியிருக்காங்க. டீ பவுடர்ஸ் நிறைய ஹிஸ்ட்ரிஸ் இருக்குது. இந்த டீ ஃபேக்ட்ரியோடது ஒவ்வொரு விஷயமும் பார்த்திங்கன்னா இந்த இலையை முதல்ல கழுவுறதுலேருந்து அது மிஷினில் போயிட்டு அது பவுடராக வரதுலேருந்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. அது பக்கத்துலேயே நமக்கு டீ ஃபேக்ட்ரியோட அந்த நம்மளுடைய ப்ராடக்ட்டை சேல் பண்ணுற ஷாப்ஸும் இருக்குது. நிறைய நீட்டாக எல்லாமே நிறைய கவுண்டர்ஸ் இருக்குது. நம்மளுக்கு ஆன்லைன் மெத்தட், கார்டு மெத்தட் எல்லாமே, பேமெண்ட்ஸ் மெத்தட் எல்லாமே இருக்குது. அதுக்கு என்ட்ரி ஃபீஸ் பார்த்திங்கன்னா ஒரு ஆளுக்கு 20 rupees வாங்குவாங்க. மார்னிங் 9 AM to 6:30 வரையும். நீங்கள் ரொம்ப சுலபமாகவே நீங்கள் ஊட்டியோட சென்டர்லேருந்து போயிட்டு வரலாம். ரொம்ப முக்கியமாக பார்க்கக்கூடிய இடம். அங்கேருந்து பார்க்கும்போது உங்களுக்கு அந்த நம்முடைய நேச்சரோட அழகும் ரொம்ப அழகாக இருக்கும். நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான இடம் இந்த டீ ஃபேக்ட்ரி. கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே போய் பார்க்கணும். அங்கேயே ஒரு 3-4 டூரிஸ்ட் பிளேசஸ் இருக்குது. நீங்கள் டீ ஃபேக்ட்ரி பார்த்துட்டு பக்கத்தில் பார்த்துக்கிட்டு வர மாதிரி இருக்கும். ரொம்ப ரொம்ப அருமையான இடம். டீ எப்படி உருவாச்சு, அதோட ஹிஸ்ட்ரிஸ் எல்லாமே நீங்கள் தெரிஞ்சிக்கலாம். அதுக்கப்புறம் முக்கியமான விஷயம், அந்த இடத்துல உங்களுக்கு நீங்கள் அதை பார்த்துட்டு வந்தாலும் உங்களுக்கு டீ கொடுப்பாங்க. அந்த டீ பவுடரில் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். அந்த டீ ஃபேக்ட்ரியோட பக்கத்தில் இருந்து அந்த டீ கொடுக்கும்போது அந்த ஒரு ஃபீலே வேறு மாதிரி இருக்கும். ரொம்ப அழகாக இருக்கும். நாங்களும் அதை என்ஜாய் பண்ணோம். கண்டிப்பாக நீங்களும் என்ஜாய் பண்ணோம். கண்டிப்பாக அது உங்களுக்கு பிடிக்கும் நம்புகிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்க வரை விடைபெறுவது ஜான். நன்றி, வணக்கம்.